ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். நம்மளோட பேட்ச் 21 சக்ஸஸ்ஃபுல்லி ஸ்டார்ட் பண்ணிட்டோங்க. ஃபர்ஸ்ட் டே ஸ்டூடெண்ட்ஸ் குக்கீஸ் அண்ட் ப்ரௌனீஸ் பேக் பண்ணாங்க. நெக்ஸ்ட் அவங்க ஹேண்ட்ஸ் ஆன் ப்ராக்டிஸில் கேக்ஸ், கப் கேக்ஸ், குக்கீஸ், ப்ரௌனீஸ், கொரியன் பன்ஸ், பீட்ஸா, 2 டயர் ஃபாண்டன்ட் கஸ்டமைஸ்ட் கேக், திராமிசு இது எல்லாமே லேர்ன் பண்ணுவாங்க. உங்களுக்கும் நம்மளோட அடுத்த பேட்சில் ஜாயின் பண்ணணும்னு ஆசை இருந்தால் 5 days பேக்கிங் ஒர்க் ஷாப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஜூன் 22 ஸ்டார்ட் பண்ணுறோங்க. இதில் மெட்டீரியல்ஸ் எல்லாமே நம்ம ப்ரொவைட் பண்ணிடுவோம். நீங்கள் ஜஸ்ட் வந்து லேர்ன் பண்ணால் மட்டுமே போதும். உங்களுக்கு 100% லைஃப் டைம் நம்மளுக்கு கிட்டேருந்து சப்போர்ட் இருக்குங்க. ஸோ சீக்கிரமாக ஜாயின் பண்ணிக்கோங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.